அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து லைஃப் கார்ட் ஸ்டெபிலைசரில் வந்து இன்புட் அண்ட் அவுட்புட். ஆனால் அவுட்புட் லைட் எரியுது, பட் ஆனால் அவுட்புட் வரல. ஸோ இப்போ என்ன பிரச்சனை பார்ப்போம். இதில் இந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, இதை ஆல்ரெடி நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதுதான் அதில் உள்ள சர்க்யூட் போர்டு. இப்போ இதோடைய வந்து அவுட்புட் வந்து இந்த இருக்குல்ல, இந்த உள்ள இந்த எல்லோ இருக்குல்ல, இதுதான் இதோடைய அவுட்புட் லைனு. அவுட்புட் வரல. இந்த இருக்குது இன்புட் லைனு, இந்த ஒரு இன்புட் லைனு. ஆனால் அந்த அவுட்புட் வந்து இதோடைய வந்து அவுட்புட் வந்து இந்த இருக்குது. ஆனால் இந்த லைன், இந்த அவுட்புட் லைன் வந்து இந்த இருக்கிற ரிலே மூலிமா, இந்த ரிலே இந்த ஃபங்க்ஷன் மூலிமா என்ன பண்ணோம், இங்கே இருக்கிற அவுட்புட் வந்து இதில் உள்ள அவுட்புட் வந்து இந்த ரிலே வந்து 12 வோல்ட்டில் ஆன் ஆகும்போது இந்த ரிலே இந்த இதில் வந்து இந்த வழியாக வந்து அவுட்புட் லைனுக்கு வரும். இப்போ இந்த சப்போஸ் இந்த ரிலேக்கு முதல்ல வந்து இந்த சப்ளை கிடைக்காதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த ரிலே வந்து 12 வோல்ட்டு. இப்போ அந்த 12 வோல்ட்டு அதுக்கு சப்ளை வருதான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, அப்போ அந்த ரிலே வந்து ஆன் ஆனதாக தான் அந்த அவுட்புட் வரும். ஸோ இப்போ இந்த இருக்கிற இந்த ரிலேக்கு வந்து நம்ம வந்து 12 வோல்ட் இருக்குல்ல, இந்த 12 வோல்ட்டு உள்ள ஒரு அடாப்டர் வச்சு இப்போ இந்த புதுசாக ஒரு ரிலேவை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதான் இந்த 12 வோல்ட்டு, இதான் அந்த ரிலே. இதுதான் இந்த ரிலே சப்ளை ஆகும்போது இந்த ரிலே என்ன பண்ணும், இதில் உள்ள அவுட்புட் வந்து இந்த இடத்துல வந்து மாற்றி கொடுக்கும். ஸோ இப்போ வந்து அதே இந்த 12 வோல்ட்டு உள்ள இந்த டிசி இதை வந்து அடாப்டர் வந்து இந்த இதில் உள்ளதில் நான் வந்து சப்ளை பண்ணுறேன். நான் வந்து ஆல்ரெடி சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ரிலேக்கு ஆன் பண்ணி பார்க்குறேன். டிக் டிக்னு சவுண்ட் வரணும். இதில் வந்து ரிலே ஃபங்க்ஷன் வந்து இந்த ஒர்க் ஆகலை. அதேமாரி இந்த இடத்துல வந்து இன்னொரு இது ஒன்று கொடுத்துருக்காங்க, ரிலே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அந்த ரிலே வைக்கும்போது பாருங்கள், இது ஒரு சவுண்டு கேட்க பாருங்கள். ஓகே, இதில் வந்து இந்த ரிலே வந்து இதில் வந்து இந்த ரிலே நல்லாயிருக்கு. இந்த அவுட்புட் ரிலே தான் ஃபால்ட்டு. இந்த ரிலேவை வந்து நம்ம சால்விங் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து புதுசாக ஒரு ரிலேவை நம்ம இது பண்ணால் அவுட்புட் வரும். இந்த பாருங்க, சவுண்டு வரல. டக் டக்குன்னு இப்போ இந்த ரிலே பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இதை சால்விங் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல வர அவுட்புட் வந்து இது இருக்குல்ல, இதுதான் இந்த ரிலே. இந்த ரிலே மூலயமா இதுக்கப்புறம் இது வந்து இது 12 வோல்ட்டு சப்ளை வரக்குள்ள இந்த ரிலே வந்து ஆன் பண்ணக்குள்ள இந்த அவுட்புட் வந்து இந்த இடத்துலேருந்து அவுட்புட்டாக கொடுக்கும். இப்போ இந்த இதில் வர அவுட்புட் வந்து இந்த வழியாக ரிலே மூலியமாக போய் இந்த இடத்துக்கு வந்துருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு வரும்போது இதில் உள்ள அந்த எல்லோ கலர் அவுட்புட் லைன்,
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.